இந்த வீடியோவில் இந்த நாயை தூக்குனது மட்டும்தாங்க நான். மிச்சம் எல்லாமே வந்து இங்கே சுற்றி உள்ள பசங்க தான். அவங்க தான் வந்து அந்த நாயை காப்பாற்றுறதுக்காக பெரிய பெரிய பாறையை தூக்கி போடுறதா இருக்கட்டும், இதெல்லாம் எல்லாமே அந்த பசங்க தாங்க செஞ்சாங்க. அந்த உயிரை காப்பாற்றினது, அதோட 6 குட்டியை காப்பாற்றின எல்லா கிரெடிட்டுமே இந்த பசங்களுக்கு மட்டும்தான். தூக்குனது மட்டும்தாங்க. நான் அந்த இடத்துல அவ்வளோ நேரம் போராடி காப்பாற்றினது இந்த பசங்க மட்டும்தாங்க. என்ன கொண்டு போக போறோம், எல்லாம் ஒரு நாள் சாக போறோம். மிஞ்சி போனா என்ன ஆகும், எல்லாம் சேர்ந்து வாழ்ந்து பார்ப்போம்.